இந்த கம்ப்ரஸரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபால்ட்டு. கம்ப்ரஸர் ஆஃப் ஆன பிறகு சவுண்டு வருது. கம்ப்ரஸருக்கு காண்டாக்டர் விட்டுருச்சு. கம்ப்ரஸர் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் சவுண்டு வருது. கம்ப்ரஸர் ஆன் பண்ணால் கம்ப்ரஸர் ஆன் பண்ணுறேன். காண்டாக்டர் புஷ் பண்ணி சவுண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. ஃபேன் ஒர்க்கிங்கு, சவுண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. ஆனால் கம்ப்ரஸர் ஆஃப் டைமில் சவுண்டு வருது. மல்டிமீட்டர் கூட குடி. வோல்ட்டெல்லாம் இல்லை, 0 வோல்ட் தான். 0 வோல்ட் தான். அந்த காட்டு இப்போ ஒர்க்கிங்கில் சவுண்ட் இல்லை. இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு. சம்டைம் இந்த மாதிரி சமயத்தில் மட்டும் சவுண்டு வருது. ஓகேயா? இதுக்காக இப்போ கம்ப்ரஸரை மாற்ற போகிறோம். புது கம்ப்ரஸர் கொண்டு வந்துருக்கோம். இந்த சிஸ்டத்தோட கம்ப்ரஸர் தான் மாற்ற போகிறோம். இப்போ டெம்பரேச்சர் நல்லா இருக்குது. 3 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் கிடைக்கிது. இது இப்போ டீஃப்ராஸ்டிங் வந்துருக்கு. ஓகே, டெம்பரேச்சர்லாம் சூப்பராக இருக்குது. கம்ப்ரஸர் நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆனால் கட் ஆஃப் ஆகும்போது மட்டும் தக்கான்னு குதிச்சு சவுண்டு கெடுக்குது. வேறு வழி இல்லை, நமக்கு சவுண்டு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுனால இந்த சிஸ்டத்தில் கம்ப்ரஸரை மாற்ற போகிறோம். இப்போ கேஸை ஷட் டவுன் பண்ணிடுவா. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஆகும். ப்ரெஷர் கண்ட்ரோலில் கட் ஆஃப் ஆகும். ஷட் டவுன் பண்ணியிருக்கிறதுனால
Ya,